உங்கள் நமது உணவு பொருளின் மகத்துவம் சேனல். நம்ம முன்னோர்களோட உணவு பழக்க வழக்கத்துலேயும் விருந்தோம்பல்லையும் முக்கியமாக இடம் பிடிக்கிறது தாம்பூலம் போடுறது. இப்படி போடுறதுனால உணவு எளிதில் ஜீரணம் அடையிறதுக்கு உதவி செய்யுது. அதோட இன்னும் பல நன்மைகள் நம்ம உடம்புக்கு கிடைக்குது. ஸோ இதில் பயன்படுத்துகிற வெற்றிலையை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதோட வெற்றிலையை பயன்படுத்தி சளி இருமலை போக்குறதுக்கான கஷாயத்தை எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மருத்துவ குணம் மிக்க இந்த வெற்றிலையில் பார்த்திங்கன்னா சுண்ணாம்பு மற்றும் இரும்பு சத்து அதிகமாக நிறைஞ்சிருக்கு. இதை நம்ம எடுத்துகிட்டு வர்றதுனால வாய் துர்நாற்றம் நீங்குது. அதோட தொண்டையில் உள்ள புண்களும் சரியாகுது. அது மட்டும் இல்லாமல் ஜீரண மண்டலத்தை நல்லா செயல்பட வச்சு பசியை தூண்டுது. இந்த வெற்றிலை சளி இரும்பல் மற்றும் சுவாசம் சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வாக இருக்குது. ஸோ இப்போ சளி இருமலை போக்கக்கூடிய கஷாயம் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு 2 வெற்றிலை எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி 4 பேருக்கு தேவையான கஷாயம் ரெடி பண்ண போகிறேன். ஸோ 2 பெரிய வெற்றிலையாக எடுத்துக்கலாம். வெற்றிலை சின்னதாக இருந்தால் ஒரு 3 எடுத்துக்கலாம். அடுத்தது பட்டை கிராம்பு எடுத்து வச்சுருக்கேன். ஸோ 4 கிராம்பு எடுத்திருக்கேன். பட்டை ஒரு பெரிய பட்டை எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது இதோட நம்ம சேர்க்க போகிறது துளசி ஒரு கைப்பிடி எடுத்திருக்கோம். ஸோ அடுத்தது ஜீரகம் 1 ஸ்பூன் எடுத்துக்கலாம். இதெல்லாம் தான் தேவையான பொருட்கள். நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோன்னா பட்டை கிராம்பு ஜீரகம் இது எல்லாத்தையும் நல்லா அம்மியில் வச்சு தட்டி எடுத்துகிட்டு வர போகிறோம். அம்மி இல்லைன்னா இடிக்கல்ல கூட இடித்து எடுத்துக்கலாம். ஸோ இப்போ பட்டை கிராம்பை நம்ம அம்மியில் வச்சு நல்லா இடித்து எடுத்துக்கலாம். ஸோ கொரப்பாக தான் இருக்கணும், ரொம்ப நைஸாக தேவையில்லை. ஸோ ஃபஸ்ட்டு நான் இதை 2த்தையும் நல்லா தட்டி எடுத்துக்கிறேன். இப்போ நல்லா தட்டியாச்சு. இந்த டைமில் நம்ம ஜீரகத்தையும் சேர்த்து 1 பாதியமாக நல்லா தட்டி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ தட்டி முடிச்சாச்சு. ஸோ இப்போ இதை 3த்தையும் நல்லா தட்டியாச்சு. அடுத்தது வெற்றிலையை நம்ம எடுத்து பாதியாக நறுக்கி வச்சுக்கலாம். வெற்றிலை காம்பில் இருக்க கருப்பான பகுதியை மட்டும் கிள்ளி எடுத்துட்டு மற்றதை நம்ம அப்படியே போட போகிறோம். ஸோ இந்த மாதிரி 1 பாதியமாக எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இப்போ ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி 1/4 லிட்டர் தண்ணி எடுத்திருக்கேன். தண்ணி ஊற்றி அதில் நம்ம தட்டி வச்சுருக்க அந்த பவுடரையும் வெற்றிலை துளசி இது எல்லாத்தையும் 1 by 1 சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட போகிறோம். இந்த தண்ணி நல்லா காஞ்சி பாதியாக சுண்டி வர்ற வரைக்கும் நல்லா கொதிக்கணும். இந்த கஷாயத்தை நம்ம 2 வேளை 3 நாளைக்கு எடுத்துகிட்டு வந்தோம்னா சளி இரும்பல் இதெல்லாம் சரியாயிடும். ஸோ இப்போ எல்லா பொருளையும் இதில் சேர்த்தாச்சு. நல்லா ஒரு கிளறி விட்டுட்டு இது நல்லா கொதித்து சுண்டி வர்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். ஸோ இப்போ நல்லா சுண்டி அந்த நம்ம ஊற்றின தண்ணி பாதியாக ஆயிடுச்சு. ஸோ இந்த டைமில் நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ சளி இருமலை போக்கக்கூடிய வெற்றிலை கஷாயம் ரெடி ஆயிடுச்சு. இந்த கஷாயம் சளி இருமலை மட்டும் நீக்கிறதோடு இல்லாமல் நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்தியையும் பல மடங்கு அதிகரிக்குது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பதிவு கண்டிப்பாக பயனுள்ள பதிவாக இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி இருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் உங்களோட கருத்துக்களையும் என்னோட பகிர்ந்துக்கோங்க. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். நன்றி.